ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். சடனாக சென்னையில் ஹெவியான ரெயின் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்தமானுக்கு சவுத்தில் வந்து ஒரு லோ டிப்ரெஷன் ஒன்று ஃபார்ம் ஆகிருந்தது. அது இன்றைக்கி வந்து ட்ராபிக்கல் சைக்ளோனாக மாறிட்டு இருக்குது. மாறிட்டு டுவர்ட்ஸ் வெஸ்ட், அதாவது சென்னை, பாண்டிச்சேரி, நெல்லூர் இந்த டைரெக்ஷனில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா மிட் நைட்டு நாளைக்கெலாம் வந்து ரெயின் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அது இன்னும் கிட்ட வர வர சனிக்கிழமைக்குள்ளே அது எந்த டைரெக்ஷனில் டுவர்ட்ஸ் மூவ் ஆகும், இல்லை நார்த் மூவ் ஆகுமா, இல்லை டுவர்ட்ஸ் வெஸ்ட்டே மூவ் ஆகுமா அப்படின்றது தெரியும். மேக்ஸிமம் அது கரையை கடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, சென்னை, நெல்லூர் இந்த சரௌண்டிங்குள்ளே தான். சண்டே, மண்டே இந்த நாள்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான ரெயின்ஃபால் இருக்கும். டியூஸ்டேக்குள்ளே கரையை கடக்கும் அப்படின்ற கண்டிஷன் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருங்க. அடுத்த அப்டேட்டோட சீக்கிரமே நான் வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.